ஹாய் ஹலோ கைஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி பாருங்கள், நம்மளோட டாம் வந்து ரொம்பவே டயர்டாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பாருங்கள், இதுதான் நம்மளோட டாம். மூணாம் மாத்திரம் ஆக்டிவாக இருக்கா. ஏன்னா மூணாம் மாத்திரம் தான் சாப்பிட்டா, வேறு யாருமே சாப்பிட கிடையாது இன்றைக்கி காலையிலேருந்தே. இது நம்மளோட ரூபி. அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது நம்மளோட சோனா. எல்லாருமே வந்து டயர்டாகவும் இருக்காங்க, அதுக்கப்புறமா வந்து நம்ம மேலே கோவமாகவும் இருக்காங்க. எதுக்குன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இன்றைக்கி அவங்களுக்கு எல்லாமே வந்து நம்ம வெறும் கர்ட் ரைஸ் தான் கொடுத்தோமே. ரெகுலராக வந்து நம்ம எப்போவுமே சிக்கன் ரைஸை தான் அவங்களுக்கு கொடுப்போம். இன்றைக்கி வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நம்ம வெறும் கர்ட் ரைஸ் தான் கொடுத்தோம். அதுக்கு என்ன ரீசன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நேற்று வந்து அவங்களோட மோஷன்ஸு வந்து யாருமே வந்து சரியாகவே போக கிடையாது. அந்த மோஷன்ஸில் வந்து ஒரு ஒயிட் கலர் மியூக்கஸ் மாதிரியான இது ஃபார்ம் ஆகிடுச்சு. சளி மாதிரி ஒரு இது அந்த மாதிரி ஃபார்ம் ஆகக்கூடாது. அந்த மாதிரி ஃபார்ம் ஆச்சுனாலே வந்து எடுத்துக்கோங்க, அது வந்து ஹீட்டான அறிகுறி. அப்புறம் நம்மளோட டாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அவனுக்கு ஒரு லெவல் எக்ஸ்ட்ரீமாகவே போயிடுச்சு. அவனோட மோஷனில் வந்து பிளட் வந்தாச்சு. இதெல்லாமே வந்து ஹீட்டுக்கான அறிகுறி. நிறைய பிளட் வந்துச்சுன்னா அது வந்து பரோ வைரஸ். கொஞ்சம் லைட்டாக வந்துச்சுன்னா, லைட்டுன்னா சும்மா திரி மாதிரி ஏதாச்சும் கொஞ்சம் தென்பட்டுச்சுன்னா வந்து அது வந்து ஹீட்டான அறிகுறி. அப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி கர்ட் ரைஸை வந்து அவங்களுக்கு நம்ம கொடுத்தோம்னா அவங்களுக்கு பாடிக்கு வந்து நார்மல் ஆக்கிடும் அந்த கேர்டு. இவங்களுக்கு வந்து பால் வந்து கொடுக்கக்கூடாது. பாலெல்லாம் கொடுத்தோம்னா வந்து லூஸ் மோஷன் ஆகும். கர்ட் ரைஸ் கொடுக்கலாம். கர்ட் ரைஸ் வந்து எல்லா டாக்ஸ்க்குமே ரொம்பவே நல்லது உடம்புக்கு. பாருங்கள், காலையிலேருந்து யாருமே சாப்பிடவே இல்லை. இப்போ வந்து ரொம்பவே பசி எடுத்துடுச்சு போல். சாப்பிட வந்து என்னை கேட்டுட்டு இருந்தாங்க சாப்பாடு கொடுக்க சொல்லி. அதனால தான் அவங்களுக்கு எல்லாருக்குமாகவே மிச்சம் இருந்த சாப்பாடு, காலையில் மிச்சம் இருந்த சாப்பாடை நான் எடுத்து வச்சுருந்தேன். அந்த சாப்பாடை தான் வந்து இப்போ எல்லாருக்குமே நான் கொடுக்க போகிறேன். பாருங்கள், இது நம்மளோட மோனா வந்து எப்போவுமே யாருக்காகவும் வெயிட் பண்ணுறது கிடையாது. அவளுக்கு தான் ஃபஸ்ட்டு சாப்பாடு வச்சிடணும், இல்லைன்னா வந்து வேறவங்கள வந்து சண்டை போட்டுருவா. அதனால் அவளுக்கு ஃபஸ்ட்டு வச்சாச்சு. அடுத்து நம்மளோட டாமுக்கு வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்களா, இது நம்மளோட சோனம்மா. எப்போவுமே வந்து ரூபி வெயிட் பண்ணுவா அவளோட சாப்பாட்டுக்காக கடைசி வரைக்காலுமே. இப்போ கடைசியில் தான் வந்து நான் ரூபிக்காக சாப்பாடு வைக்கிறேன். பாருங்கள், ரூபி வந்து ரொம்பவே பொறுமைசாலி. அவள் வந்து வெயிட் பண்ணி தான் சாப்பிடுவாள். வேறவங்கள பிளேட்டோட இதில் கூட போய் வேறவங்களோட சாப்பாட்டில் வந்து அவள் வாயை கூட வைக்கிறது கிடையாது எப்போவுமே. இப்போ டைம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 6 o'clock ஆகுது. இது வந்து ஈவினிங் 6 o'clock. ஈவினிங் 6 o'clock வரைக்கும் இவங்க எல்லாருமே வந்து சாப்பிடாம வெறும் வயிற்றில் தான் இருந்தாங்களே. என்னென்னா கொஞ்சம் சாப்பிட்டாங்க, நிறைய சாப்பிட்லான்னா. இந்த மாதிரி தான் இவங்களுக்கு கர்ட் ரைஸ்னாலே வந்து பிடிக்காது. பாருங்கள், காலையிலேருந்து பட்னியாக இருந்ததுனால வந்து இவங்க எல்லாருமே இப்போ வந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. நீங்களும் உங்களோட டாக்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் ஏதாச்சும் பார்த்துக்கினீங்கன்னா அப்போ வந்து அவங்களுக்கு உடனே இந்த மாதிரி கர்ட் ரைஸ் கொடுத்துட்டிங்கன்னா வந்து சரியாக போயிடும். பிடிச்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ.